ஹலோ ஹாய் வெல்கம் பேக் டு மை சேனல் நாட்டு வைத்தியம். பக்கத்தில் தூங்குறவங்க கொரட்டை விட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணி அதனால தூக்கத்தை கெடுக்கிறாங்களாம். அவங்க குரட்டை விடாமல் இருக்கிறதுக்கு சில வீட்டு வைத்தியங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதான் என்னோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நாட்டு வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தினம் தினம் புது புது மருத்துவ குறிப்புகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. குரட்டை தூக்க கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகும். இது தூக்க சுழற்சியையும் தொந்தரவு செய்யக்கூடியது. தூங்கும் போது கழுத்து தசைகள் லகுவாகும். அப்போது மூக்கு தொண்டை பாதை குறுகியதாக மாறும். அதனால் காற்று நுரையீரலுக்குள் செல்வது சிரமமாகும். மேலும் திசுக்கள் அதிர்வுக்குள்ளாகும். குரட்டை விடும்போதுதான் இந்த பிரச்சனைகள் உண்டாகும். குரட்டை பிரச்சனையை கட்டுப்படுத்த சில வீட்டு வைத்தியங்கள் கை கொடுக்கும். சோயா. குரட்டை பிரச்சனை இருப்பவர்கள் பால் பொருட்களை உட்கொள்வது நல்லதல்ல. பசுவின் பால், பாலாடை கட்டி போன்றவை கபத்தை அதிகரிக்கும். இதனால் இரவில் குரட்டை பிரச்சனையும் அதிகமாகும். பால் பொருட்களுக்கு மாற்றாக சோயா பால் உள்ளிட்ட பிற சோயா பொருட்களை உட்கொள்ளலாம். அவை உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதோடு குரட்டையையும் குறைக்கும். தண்ணீர். தினமும் போதுமான அளவு தண்ணீர் பருகுவது சளியை போக்கும். மார்புக்கும் இதமளிக்கும். சளி உருவாகுவதை தடுக்க உடலில் எப்போதும் நீர்ச்சத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் 3 லிட்டர் தண்ணீர் பருக வேண்டும். பருகினால் மார்புக்கு இதமளித்து குரட்டை பிரச்சனையிலிருந்து விடுபடவும் உதவும். தூக்கம். போதுமான நேரம் தூங்குவதும் குரட்டையை தவிர்க்க உதவும். உடலும் உள்ளமும் உற்சாகமாக இல்லாவிட்டால் தொண்டை நாக்கு தசைகள் இறுக்கமடைந்து விடக்கூடும். அதனாலும் குரட்டை உருவாகிவிடும். தினமும் 7 மணி நேர தூக்கம் அவசியம். தூங்குவதில் சிக்கல் இருந்தால் குரட்டை பிரச்சனையும் தலை தூக்கிவிடும். பாதாம். மெலட்டோனின் நிறைந்த உணவுகள் குரட்டையை குறைக்க உதவும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. மெலட்டோனின் என்பது அடிப்படையில் ஒரு ஹார்மோன் ஆகும். பாதாம், கிவி, ஷெரி மற்றும் அன்னாசி போன்ற பழங்களில் இந்த ஹார்மோன் நிறைந்திருக்கிறது. அவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது குரட்டையிலிருந்து விடுபட உதவும். பூண்டு. சூடான உணவுகள் குரட்டையை குறைக்க உதவும். பூண்டை வறுத்து சூடாக சாப்பிடுவது சளியை போக்கவும் அது உருவாகுவதை தடுக்கவும் செய்யும். பூண்டில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளும் உள்ளன. பூண்டின் ருசி நாக்குக்கும் விருந்து படைக்கும். அதன் வாசனையும் நிறைய பேருக்கு பிடிக்கும். சாமந்தி டீ. சாமந்தி டீயில் ஆல்ஃபா பிசஃபோலோல் மற்றும் டயமசோலின் ஆகிய அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் உள்ளன. இவை குரட்டையை குறைக்க உதவும். காலையிலோ அல்லது மாலையிலோ சூடாக சாமந்தி டீ பருகலாம். மிளகு கீரை எண்ணெய். இந்த எண்ணெயில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை நாசியின் உள்புறத்தில் உள்ள அழற்சியை குறைக்க உதவும். நாசி அடைப்பை திறந்து குரட்டையை நிறுத்த உதவும். இஞ்சி. இஞ்சி மற்றும் தேன் கலந்த டீ பல நோய்களை கட்டுப்படுத்தக்கூடியது. காலையிலும் இரவிலும் இந்த டீயை பருகுவது குரட்டை பிரச்சனை குறைவதற்கு உதவும். இரவில் நல்ல தூக்கமும் வரும். இஞ்சியில் அழற்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை தொண்டைக்கு இதமளிக்கும், குரட்டையையும் போக்கும். நெய். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும் நெய் குரட்டையை கட்டுப்படுத்தவும் உதவும். அதனை உணவில் சேர்த்து கொள்ளலாம். மேலும் சில பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது குரட்டையிலிருந்து விடுபட வழிவகுக்கும். உடல் பருமன் கொண்டிருந்தால் அதனை குறைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். புகைப்பழக்கம் கொண்டவர்களாக இருந்தால் அதனையும் கைவிட வேண்டும். தினமும் தவறாமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். நாக்கு தொண்டைகளுக்குரிய பயிற்சிகளை மேற்கொள்வதும் பலன் தரும். இரவில் தூங்குவதற்கு முன்பு முகத்தில் நீராவி பிடிப்பதும் நல்லது. பயன்படுத்தும் தலையணையை அடிக்கடி மாற்றுவதும் அவசியமாகும். ஸோ இந்த சிம்பிள் டிப்ஸை பயன்படுத்தி நம்ம இயற்கையாக வீட்டிலேயே வீட்டு வைத்தியங்கள் செய்து நம்ம குணப்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.